வணக்கம் பிசினஸ் பெருவுடை ஃபார்ம் உங்கள் மணிகண்டன். இது டே 2 மெடிசன் வீடியோங்க. நிறைய நண்பர்கள் கால் பண்ணி வெள்ளை கழிச்சலுக்கு ஏதாவது மெடிசன் சொல்லுங்கன்னு சொல்லிங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சளி ப்ளஸ் வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சலுக்கு எப்படி இன்ஜெக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்துருங்க. அதாவது கோழிக்கு தலைக்கு பின்னாடி இன்ஜெக்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இதையும் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டாகவே இருக்குங்க. அதாவது 3 மாதத்துக்கு மேலே உள்ள குஞ்சிலேருந்து பெரிய கோழிங்களுக்கு வரையும் இந்த விட்ரின்னு சொல்லிட்டு ஒரு பவுடருங்க, ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எப்படின்னா 1 லிட்டருக்கு 2 கிராம்ங்கிற மாதிரி கலந்து எத்தனை லிட்டரோ அதுக்கேற்ற மாதிரி, எத்தனை கோழி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கணக்கு வச்சு யூஸ் பண்ணி பாருங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் யூஸ் பண்ணுங்க. அப்புறம் ஒரு வாரம் விட்டு அடுத்த வாரம் திரும்ப யூஸ் பண்ணுங்க. நல்லாவே ரெக்கவரி ஆகுதுங்க. நோய் வந்தாலும் சரி வர்றதுக்கு முன்னாடி இது நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க. நான் யூஸ் பண்ணி அதனால சொல்கிறேன். நல்லா யூஸ் பண்ணி நல்லாவே பெனிஃபிட் இருக்குங்க. நான் யூஸ் பண்ணதுனால பார்த்துட்டு தாங்க சொல்கிறேன். இது தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற பவுடர் நேமை பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவாக வீடியோ வேணும்னா நம்ம பேஜை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.